இன்றைக்கி நம்ம வீடியோவில் லெமன் எக்ஸ்பெரிமெண்ட் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு லெமன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சால்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கண்ணாடி கிளாஸு, அந்த கண்ணாடி கிளாஸில் தண்ணி ஊற்றுறதுக்கு வாட்டர் எடுத்துக்கோங்க. இது நார்மல் வாட்டர். ஸோ ஃபஸ்ட்டு ட்ரையில் பார்த்தீங்கன்னாக்கா லெமனை நார்மல் வாட்டரில் ஊற்றுறோம். இப்போ நார்மல் வாட்டர் ஊற்றும் போது லெமன் பார்த்தீங்கன்னாக்கா கீழே போயிடும். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா லெமனோட டென்சிட்டி வாட்டரோட அதிகம். இப்போ அதே தண்ணியில் உப்பை சேர்த்துக்கோங்க. சால்ட்டு நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ போட்டு பார்த்துக்கலாம். இப்போ சால்ட்டு போட்டுட்டு அதை நல்லா கலக்கிடுங்க. அந்த உப்பு வந்து நல்லா தண்ணியில் கரையிற அளவுக்கு நல்லா கலக்கிட்டு அப்படியே கலக்கிட்டே இருங்க. கலக்கினதுக்கப்புறம் கையில் வச்சுருக்கிற லெமனை நீங்கள் போட்டிங்கனாக்க அந்த லெமனு மிதக்கும். அந்த லெமன் ஏன் மிதக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க வாட்டரோட டென்சிட்டி வந்து லெமனை விட அதிகமாகிடுச்சு. அதனால தான் லெமன் வந்து மிதக்குது. ஸோ இதுதான் காரணம். ஸோ டென்சிட்டி தான் மாறுபடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டு சக்ஸஸ்.